திருச்சிட்டம்பலம் வாரம் ஒரு தேவாரம். இந்த தொகுப்பில் திருஞான சம்பந்தர் அருளிய அற்புதமான திருப்பதியங்களை நம்ம ஒவ்வொரு வாரமும் பார்த்துட்டு வரோம். கடந்த வாரம் ஞானசம்பந்தர் திருநரையூர் சித்தீச்சரத்தில் அருளிய முதலாவது பதிகம் பார்த்தோம். இன்றைக்கி அத்திருத்தலத்தில் அவர் அருளிய இரண்டாவது பதிகத்தை பார்க்க போகிறோம். முதலாம் திருமுறை 71வது பதிகம் பண் தக்கேசி. முதல் பாடல்: பிறைகொள் சடையர் புலியின் உரியர் பேழ்வாய் நாகத்தர் கரைகொள் கண்டர் கபாலம் ஏந்தும் கையர் கங்காளர் மறைகொள் கீதம் பாட சேடர் மனையின் மகிழ்வெய்தி சிறைகொள் வண்டு தேனார் நரையூர் சித்தீச்சரத்தாரே. பாடலுடைய பொருள்: இறைவன் பிறையை சூடியவர், புலித்தோல் ஆடையர், பிளந்த வாயையுடைய அரவினை பூண்டவர், நீலகண்டர், கபாலத்தை கையில் கொண்டவர், எலும்பு மாலை அணிந்தவர், மறைகள் ஓத பெறும் பெருமை கொண்ட இல்லங்கள் கொண்டதும் தேன் குடிக்கும் வண்டுகள் மிகுந்து விளங்கும் நரையூர் சித்தீச்சரத்தில் விளங்குபவர் ஆவார். இரண்டாவது பாடல்: பொங்கார் சடையர் புனலர் அனலர் பூதம் பாடவே தம் காதலியும் தாமும் உடனாய் தனியோர் விடையேறி கொங்கார் கொன்றை வன்னி மத்தம் சூடி குளிர் பொய்கை செங்கால் அணமும் பேடையும் சேரும் சித்தீச்சரத்தாரே. பாடலுடைய பொருள்: இறைவன் நீண்டு வளர்ந்த சடையினர், கங்கையை கொண்டவர், தீயினை கையில் பெற்றவர், பூதகணங்கள் இசைத்திட தம் காதலியாகிய உமையம்மையுடன் இடபத்தில் ஏறி தேன்மிளிரும் கொன்றைப்பூ வன்னி ஊமத்தம்பூ சூடி தன்மைமிகு பொய்கைகளில் சிவந்த கால்களையுடைய அன்னமானது தம் பெடையோடு மகிழ்ந்திருக்கும் சித்தீச்சரத்தில் உள்ளார். மூன்றாவது பாடல்: முடிகொள் சடையர் முளை வெண்மதியர் மூவா மேனிமேல் பொடிகொள் நூலர் புலியின் நதலர் புரிப்புண் சடைத்தாழ கடிகொள் சோலை வயல் சூழ் மடுவில் கயலார் இனம்பாய கொடிகொள் மாட குழாமார் நரையூர் சித்தீச்சரத்தாரே. பாடலுடைய பொருள்: பெருமானார் சடைமுடியினர், இளமையான வெண்மதியை சூடியவர், மூப்பு அடையா திருமேனியர், திருநீறு அணிந்து புலியின் தோலை உடுத்தியவர், அவரின் சடைகள் தாழ மனம் கொண்ட சோலைகளும் வயல்களும் கயல்கள் விளங்கும் நீர் பொய்கைகளும் தோரணங்கள் கொண்ட மாடங்களையும் உடைய நரையூர் சித்தீச்சரத்தில் வீற்றுள்ளார். நான்காவது பாடல்: பின்தாழ் சடைமேல் நகுவெண் தலையர் பிரமன் தலையேந்தி மின்தாழ் உருவில் சங்கார் குழைதான் மெளிரும் ஒரு காதர் பொன்தாழ் கொன்றை செருந்தி புன்னை பொருந்து செண்பகம் சென்றார் செல்வத் திருவார் நரையூர் சித்தீச்சரத்தாரே. பாடலுடைய பொருள்: ஈசனார் தாழ்ந்து நிற்கும் சடையின் மேல் தலைமாலையை சூடி கரத்தினில் நான்முகனின் தலைகளில் ஒன்றான தான் கொய்த தலையை கபாலமாக கொண்டு ஏந்தி மின்னலை தோற்கச் செய்யும் சங்காலான குழையை ஒரு காதில் கொண்டு பொன்னையும் விஞ்சும் கொன்றை மலரையும் செவ்வந்தி புன்னை செண்பகம் ஆகிய மலர்களையும் சூடி நரையூர் சித்தீச்சரத்தில் உரைகின்றார். ஐந்தாவது பாடல்: நீரார் முடியர் கரைகொள் கண்டர் மறைகள் நிறை நாவர் பாரார் புகழால் பத்தர் சித்தர் பாடி ஆடவே தேரார் வீதி முழவார் விழவின் ஒளியும் திசை செல்ல சீரார் கோலம் பொலியும் நரையூர் சித்தீச்சரத்தாரே. பாடலுடைய பொருள்: சிவனார் கங்கையை தலையில் கொண்டவர், திருநீலகண்டர், மறைகள் நாவில் நிற்கும் நாவர், உலகில் நிலைத்து நிற்கும் புகழால் அடியார்களும் சித்தர்களும் பாடி ஆடிட தேரோடும் அகன்ற வீதிகளில் முழவு முழங்கவும் அதன் ஒளி 4 திசைகளிலும் பரவ பொலிந்திடும் நரையூர் சித்தீச்சரத்தில் எழுந்தருளியுள்ளார். ஆறாவது பாடல்: நீண்ட சடையர் நிறைகொள் கொன்றை விரைகொள் மலர்மாலை தூண்டு சுடர் பொன்னொழிகொள் மேனி பவளத்து எழிலார் வந்து ஈண்டு மாடம் எழிலார் சோலை இலங்கு கோபுரம் தீண்டு மதியம் திகழும் நரையூர் சித்தீச்சரத்தாரே. பாடலுடைய பொருள்: சிவனார் நீண்ட சடையர், நீண்ட சரம் போல வளர்ந்துள்ள மனம் வீசும் கொன்றை மலர்களை மாலையாக கொண்டவர், பொன்போல் மிளிரும் திருமேனியர், பவளம் போல் செம்மையான எழில்மிக்க அடியார்கள் வந்து வணங்க மாட மாளிகைகளும் சோலைகளும் விண்ணிலுள்ள சந்திரனை தொடும் மிக உயர்ந்த கோபுரத்தை கொண்ட திருநரையூர் சித்தீச்சரத்தில் வீற்றுள்ளார். ஏழாவது பாடல்: குழலார் சடையர் கொக்கின் இரகர் கோல நிற மத்தம் தடலார் மேனி தவள நீற்றர் சரி கோவண கீழர்
எழிலார் நாகம் புலியின் உடைமேல் இசைத்து விடையேறி கழலார் சிலம்பு புலம்ப வருவார் சித்தீச்சரத்தாரே. பாடலுடைய பொருள்: கூந்தலும் சடையும் உடையவர் சிவபெருமான், கொக்கின் இறகை கொண்டவர், அழகிய நிறம் கொண்ட ஊமத்தமலரை சூடியவர், தடலன்ன சிவந்த திருமேனியில் வெண்மையான நீட்டினை பூசியவர், அழகான அரவினை புலித்தோலின் உடையின் மேல் இறுக கட்டியவர், இடப வாகனத்தின் மேல் ஏறி திருவடியில் சிலம்பு ஆர்க்க சித்தீச்சரத்தில் இனிதே வீற்றிருப்பார். 8வது பாடல்: கரையார் கடல் சூழ் இலங்கை மன்னன் கைலை மலை தன்னை வரையார் தோளால் எடுக்க முடிகள் நெறித்து மனமுன்றி உரையார் கீதம் பாட நல்ல உலப்பில் அருள் செய்தார் திரையார் புனல் சூழ் செல்வ நரையூர் சித்தீச்சரத்தாரே. பாடலுடைய பொருள்: இலங்கை வேந்தனாகிய ராவணன் கைலை மலையை தின்தோள்களால் எடுக்கலுற அவன் முடிகளை நெறித்திட அவன் பெருமானை இறந்து வேண்ட அவனுக்கு நரருள் செய்தவர் பிரானார். செல்வம் விளங்கும் நரையூர் சித்தீச்சரத்தில் மகிழ்வோடு வீற்றுள்ளார். 9வது பாடல்: நெடியான் பிரமன் நேடி காணார் நினைப்பார் மனத்தாராய் அடியார் அவரும் அருமாமறையும் அண்டத்து அமரரும் முடியால் வணங்கி குணங்கள் ஏத்தி முதல்வா அருள் என்ன செடியார் சென்னல் திகழும் நரையூர் சித்தீச்சரத்தாரே. பாடலுடைய பொருள்: நெடியவனான திருமாலும் நான்முகனும் தேடி காணாராய் விளங்கிடும் தன்மை கொண்டு மனத்திடையே நினைத்து போற்றும் அடியார்களும் மறைகளும் அமரர்களும் தாழ்ந்து வணங்கி அருட்குணங்களை போற்றி முதல்வா அருள்வாயாக என்று வாழ்த்திடவும் செந்நெற் கதிர்கள் புதர்போல திகழ்ந்திடும் நரையூர் சித்தீச்சரத்தில் பெருமான் வீற்றுள்ளார். 10வது பாடல்: நின்றுண் சமனும் இருந்துண் தேரர் நீண்ட போர்வையார் ஒன்றும் உணரா ஊமர் வாயில் உரைகேட்டு உழல்வீர்கள் கன்றுண் பயப்பால் உண்ண முலையில் கபாலம் அயல் பொழிய சென்று உண்டார்ந்து சேர் நரையூர் சித்தீச்சரத்தாரே. பாடலுடைய பொருள்: நின்று உண்ணும் சமணர் இருந்து உண்ணும் தேரர் நீண்ட போர்வையை போர்த்து ஒன்றினையும் உணராது பொருளற்ற பயனிலா சொற்களை பேசிட அதையும் கேட்டு உழல்பவர்களே, கன்று உண்ணும் விருப்பால் பாலை பெருக்கவும் பின்னர் பால் கறப்பார் வைத்திருக்கும் பாத்திரம் நிறைந்து வழிய கொடுத்தும் மீண்டும் கன்று முட்டி பாலினை தரும் நரையூர் சித்தீச்சரத்தில் இறைவன் எழுந்தருளியுள்ளார். இப்போது பதிகத்துடைய கடைசி பாடலான 11வது பாடல் பார்க்க போகிறோம். குயிலார் கோல மாதவிகள் குளிர் பூஞ்சுர புன்னை செயலார் பொய்கை சேரு நரையூர் சித்தீச்சரத்தாரை மயிலார் சோலை சூழ்ந்த காழி மல்கு சம்பந்தன் பயில்வாருக்கு இனிய பாடல் வல்லார் பாவநாசமே. பாடலுடைய பொருள்: அழகான குயில்களும் மாதவி சுரப்புன்னை போன்ற மரங்களும் வயல்களாலும் சூழப்பெற்ற நரையூர் சித்தீச்சரத்தில் வீற்றிருக்கும் பிரானை மயில்கள் விளங்கும் சோலைகளால் சூழப்பெற்ற காழிவாழ் ஞானசம்பந்தன் போற்றி பாடிய பாடல்களை கூறுபவர்களின் பாவம் நாசமாகும். இன்னைக்கு திருஞான சம்பந்தர் திருநரையூர் சித்தீச்சரத்தில் அருளிய அற்புதமான திருப்பதிகத்தை பார்த்தோம். அடுத்த வாரம் ஞானசம்பந்தருடைய மற்றும் ஒரு சிறப்பான திருப்பதிகம் பார்க்கும் வரை திருச்சிட்டம்பலம்.